ஏன்னா ப்ராடக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 1200 ப்ளஸ் ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இன்க்ளூசிவ் ஆஃப் பேர்ட்ஸ்க்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் ப்ராடக்ட் தான் இது இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே வந்துட்டு 1200 ப்ளஸ் ப்ராடக்ட் வந்து இருக்கிற ஒரே ஷாப் நம்மளது தான் எனக்கு தெரிஞ்சு. பிகாஸ் ஏன்னா மிச்சம் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு கேட்டு இது மாதிரி ஆல் டுகெதர் பண்ணுவாங்க. இந்த இடம் வந்துட்டு வெறும் பேர்ட்ஸ்க்கு மட்டும்தான். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் ரிசர்ச் பண்ணி எல்லா கண்ட்ரீஸ் வெளியிலேருந்து பார்த்திங்கன்னா வேறு கண்ட்ரீஸ்லேருந்து அதுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ரிசர்ச் பண்ணி இந்தியாவில் வந்துட்டு அதை வந்து நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறோம். ஓகே, சூப்பர். ஸோ இப்போ நமக்கு அசசரிஸில் வந்து என்னென்னலாம் இருக்குது பிரதர்? உங்கள்கிட்ட நிறைய இருக்குது. பார்த்து நீங்கள் பார்க்க வெரைட்டிஸே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வச்சுருக்கீங்க பின்னாடி ஃபுல்லாகவே. ஒன் பை ஒன்னாக வந்து நமக்கு சொல்லுங்கள். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசசரிஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ வந்துட்டு பேசிக்காக வந்துட்டு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட அசசரிஸ் தனியாக ஒரு லிஸ்ட் இருக்கும். ப்ளஸ் வந்துட்டு சப்ளிமெண்ட்ஸ்